ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கனிஸ் கிச்சன் அண்ட் vlog. இன்றைக்கி vlogக்கு நான் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டு தோட்டத்துக்கு போயிட்டு வர போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பேண்டமிக் டைமில் அவ்வளோக்கா கார் எடுக்கவே இல்லை. ரொம்ப நாள் கழித்து ட்ரைவ் பண்ணுறேன். அதே மாதிரி குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் ஆன்லைன் கிளாஸ் இருக்கிறனால அவங்க எல்லாத்தையும் வீட்டில் விட்டுட்டு நான் மட்டும்தான் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு கிளம்பியாச்சு. ஸோ ட்ரைவ் பண்ணும்போது என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியாதுங்கிறதுனால வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுக்குறேன். நான் இருக்கிறது கோயம்புத்தூர் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது கோயம்புத்தூர் டு சக்தி ரோடு தான். அம்மா அப்பா வீடும் சக்தி ரோட்டில் தான் இருக்குது. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கேன். இது போக போக அப்படியே அந்த ஸ்டாண்டில் மாட்டி ஷூட் பண்ணது தான். எல்லாருக்குமே அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறதா இருந்தால் ரொம்ப சந்தோஷந்தான். அதே மாதிரி தான் எனக்கும். நான் இன்றைக்கி அம்மா அப்பா போய் பார்த்துட்டு அப்புறம் ஈவினிங்கே திரும்பி ரிட்டர்ன் வந்துடுவேன். இது தோட்டத்துக்குள்ளே என்ட்ராக போகிறோம். இது தோட்டத்துக்குள்ளே போகிற வழி. சிட்டிக்குள்ளே உள்ளே தோட்டத்துக்குள்ளே வரதா இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே போயிட்டு தொட்டியெல்லாம் இருக்கிறதுனால தண்ணியிலலாம் குளிச்சுட்டு வர்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னா அப்பா முதல்ல தண்ணியை நல்லா ஃபில் பண்ணி வச்சுருவாங்க. அப்புறம் அவங்கள கூப்பிட்டு வந்து ஸ்விம் பண்ண விட்டுட்டு சாப்பாடும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கேயே சாப்பிட்டு ஃபுல் டே எப்படியே டைம் போகுதுன்னே தெரியாது. அவ்வளோ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இன்றைக்கி அதே மாதிரி தோட்டத்துலேயும் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. வெயிலே இல்லை அவ்வளோக்கா, நல்லா இருந்துச்சு. நிறைய மயிலும் அதே மாதிரி வந்துக்கிட்டே இருந்தது. தோட்டத்துக்குள்ளேயே ஒரு கோயிலும் இருக்குது, ஒரு கைத்துக்கட்டிலும் வச்சுருக்காங்க அப்பா. ஸோ விளையாடி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியும் கூட நாங்கள் பண்ணிவிட்டு போய்க்குவோம். இதுதான் நான் சொன்ன கோயில், கருப்பராயர் கோயில். அது மயிலும் நான் சொன்ன மாதிரியே நிறைய இருந்தது. நான் போய் ஷூட் பண்ணால் அது பயந்து ஓடிடுது. இது என் அப்பா வளர்த்துற ஆட்டுக்குட்டி தான். இதுக்கு என் பொண்ணு பேரெல்லாம் கூட வச்சுருக்கிறா. ஜென்ரலாக இது பக்கத்தில் போனாலே நல்லா முட்டை வருங்க. பட் இன்றைக்கி கேமரா எடுத்துகிட்டு போய் ஷூட் பண்ணுறதுனால இது அப்படியே பார்த்துட்ருக்கு. இன்றைக்கும் இங்கே கொஞ்சம் வேலை இருந்தங்காட்டி நான் லஞ்ச் செஞ்சு எடுத்துகிட்டே வந்து இங்கே தோட்டத்திலே வச்சு சாப்பிட்டோங்க. தோட்டத்துக்குன்னு வந்தாச்சுனாலே டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது. தோட்டத்துக்கு வந்ததில் ஃபுல் டே டைம் எப்படி போச்சுன்னே தெரியலைங்க. இனி இங்கே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். தோட்டத்துலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே கிளைமேட் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா கருக்கள் கட்டி நல்லா மழை தூர ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு ஏதாவது சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுங்காட்டி பாசி பருப்பில் வடை செய்யலாம் அப்படின்ட்டு பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஸோ பாசிப்பருப்பு வடை தான் இன்றைக்கி ஸ்நாக்ஸ். இந்த பாசிப்பருப்பு வடைக்கு பருப்பு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரையணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஓரளவுக்கு குறைக்குறன்னே அரைச்சிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் அளவு கிறிஸ்பியாக கிடைக்கும். கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை இதெல்லாமே பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். இது ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான். பட் ஆனால் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட, குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். கூடவே ஒரு 3 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். வடை இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வருங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண வேண்டியது தாங்க.
இது ப்ராசஸ் பார்த்தா ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 1 ஹவராச்சும் அட்லீஸ்ட் பருப்பு ஊறிச்சுன்னா நம்ம இந்த வடை ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இது ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த வடைக்கே நம்ம சோடா உப்பு போட வேண்டிய அவசியம் கூட இல்லை. இடையில கிளறி விட்டுக்கிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. வடையும் ரெடி ஆகிடுச்சுங்க. டீயோட இந்த கிளைமேட்டில் இந்த வடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கூடவே இந்த vlog எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ.